ஹலோ ஹலோ ஜெனி. என்னடி அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக நீ பண்ற கால்ல எனக்கே இங்க வேலை போயிடும் போல. ஷோ அது இல்லடி, சஞ்சய் கால் பண்ணா. என்னவா? ஹே காவ்யா, சில். சரி ஓகேடி, பார்க்குறேன். ஹலோ ஹலோ. எதுக்கு கால் பண்ணீங்க? அது ஓ அவ்வளோதானே, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஏங்க, உங்களுக்கு என் எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் பற்றி தெரியாதுங்க. ஏங்க, உங்களுக்கு அவனை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் இவனை பற்றி தெரியாதுல்ல. ஏன், என்ன பண்ணுவாரு? ஹலோ காவியா. காவ்யா இல்ல, நான் ஜெனி பேசுறேன். காவியா கிட்ட நீங்கள் கொடுங்க, நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன். காவ்யாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன். இப்போ அவளுக்கு ட்ரிப்ஸ் போயிட்டுருக்கு. அதான் அவள் ஃபோனை நான் அட்டன் பண்ணி பேசுகிறேன். ஹாஸ்பிட்டலா? ஏன்?